அஜிக்குட்டி வந்தாச்சு. பொம்முக்குட்டி வந்தாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபைலஸ் குக்கிங். ஸோ என்ன செய்ய போகிறோம்னு வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் ரோசரா பிரெட். இது சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? அப்போ வாங்க என் கூட வந்து எப்படி செய்யுதுன்னு கற்றுக்கோங்க. தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாமா? பிரெட் 3 பீசஸ் எடுத்துக்கிறேன். குட்டி குட்டியாக செரி பண்ணி எடுத்துக்கிறேன். முந்திரி பாதாம் தூள் பண்ணி எடுத்துருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துருக்கேன். ரோஸ் சிரப் எடுத்துருக்கேன். ட்ரை கோகோனட் எடுத்துருக்கேன். ரவுண்ட் ஷேப் மோல்டு எடுத்துருக்கேன். அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு 2 கப்பு ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம 2 கப் எடுத்துருக்கோம்னா 2 ஸ்டஃப் சேர்ப்போம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாமா? பாதாமும் முந்திரியும் போட்டு மிக்ஸ் பண்ணி போகிறோம். டூட்டி ஃப்ரூட்டியை இது பவுல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணிட்டோம். பிரெட் எப்படி கட் பண்ணுறது பார்த்துக்கலாம். இப்போ மோல்டை வச்சு 2 பீஸ் கட் பண்ணிக்கலாம். மற்ற பிரெட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃப் எடுத்து இதுக்குள்ளே வச்சிடலாம். இன்னொரு பிரெட் எடுத்து மேலே வச்சிடலாம். ரைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கோங்க. இப்போ டூட்டி ஃப்ரூட்டி ஸ்டஃப் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரோஸ் மில்க்ல டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ரோஸ் மில்க்ல போட்டு டிப் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை ட்ரை கோகோனட்ல அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பிளேட்ல வச்சிடலாம். இங்கே பாருங்க, சூப்பராக பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம இதை மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு செடி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான ரோசரா பிரெட் ரெடி. இப்போ நானே என் ஃப்ரெண்டும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் பாய், டாடா. பாய் பாய்.